என்னடா பிரச்சனை? எதுக்குடா பினாலி குடிக்கிற? பின்ன என்னடா திருச்சில எவனை பார்த்தாலும் ஜோடி ஜோடியா சுத்துறான். விடுங்கடா, நான் செத்து போறேன். உனக்கு ஜோடி தானடா பிரச்சனை, நான் கூட்டி போறேன் வாடா. அப்படின்னு ஆடி ஜோடி ஆஃபரா திருச்சி மல்லிகால 43 இன்ச்சி டிவி வாங்குற எல்லாருக்கும் ஹோம் தியேட்டர் ஸ்டெபிலைசர் ஜோடி ஃப்ரீயாவும், ஃப்ரிட்ஜ் வாங்கினா ஸ்டாண்ட் ஸ்டெபிலைசர் 5 லிட்டர் குக்கர் ஃப்ரீயாவும், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கினா ஸ்டெபிலைசர் ஸ்டாண்ட் மிக்ஸி ஃப்ரீயாவும், கேஸ் ஸ்டவ் வாங்கினா ஸ்டார்டர் கிட் ஃப்ரை பேன் ஃப்ரீயாவும், காட்டு வாங்கினா மேட்ரஸ் பிளாங்கெட் ஃப்ரீயாவும், இப்படி நீங்க வாங்குற பொருளுக்கெல்லாம் ஜோடியா நிறைய பொருளை ஃப்ரீயா தராங்க. கூட கல்யாண சீர்வரிசை காம்போவா 69,990க்கு ஒன்னு, 99,990க்கு ஒண்ணுன்னு 2 காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. அப்படியே 15,000 ரூபாய்க்கு மேல மொபைல் வாங்கினா 4,049க்கு ஒர்த் பவர் பேங்க் ஸ்கை பேக் ஃப்ரீயாவும், 25,000 ரூபாய்க்கு மேல மொபைல் வாங்கினா 6,449 ஒர்த் உள்ள ஸ்மார்ட் வாட்சும் ஸ்கை பேக்கும் ஃப்ரீயாவும் ஆடி ஜோடி ஆஃபரால் திருச்சி மல்லிகால இந்த மாசம் ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. மல்லிகாவோட இன்ஸ்டா, Facebook, யூடியூப் பேஜை ஃபாலோ பண்றவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரிவார்ட் பாயிண்ட்ஸும் உண்டு. இந்த ஆடி ஜோடி ஆஃபரை மிஸ் பண்ணிடாம போய் அள்ளிக்கோங்க.